when peelers become real healers. சக்கரை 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 சக்கரை. கோணலாக இருந்தாலும் என்னோட தாக்கம், உடஞ்சி போயிருந்தாலும் ஷேட்டர்ட் ஆகி சுக்கு நூறா ஜிங்கு சக்கரை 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 சுக்கு நூறாக உடஞ்சாலும் சிச்சக் சிச்சக் லொச்சக் பொச்சக். ரொம்ப பழைய பாட்டில் ஜுஸ்கா புஸ்கா ஆல் உடஞ்சி போன ஜிக்கா ஜிக்கா ஜிக்கா. பாகவதர் காலத்தில் ஸ்கூல் காலத்தில் இருந்தது. ஐயோ ஐயோ, அதுவும் எனக்கு வந்து சுத்தமாக வந்து இதே தூரத்துக்கு போடுங்கடாங்கிற ரேஞ்சுக்கு ஆகிப்போச்சு. நமக்கு கலரிங் பண்ணவும் தெரியாது. பட் ஆனால் வந்து இந்த இதில் இப்படி பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். பட் அழகாக இருக்குல்ல. சாரிங்க, நேர்சர் கேட்குற மாதிரி கேட்டேன். ஆக்சுவலி எது அழகாக இருக்குதுன்னு சொல்கிறோன்னா, இந்த க்ரீன் கலர் பாட்டிலில் இந்த கலர் கான்ட்ராஸ்ட் எல்லாம் போட்டிருக்கப்போ நல்லாயிருக்கு. மற்றபடி நம்ம பண்ணியிருக்கிறது நல்லாயிருக்குன்னு சொல்ல, ஒரு மாதிரி லைஃப்பில் என்னடா கிழிச்சிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளே இப்படி நம்மளை புத்துணர்ச்சி ஆக்கிக்கணும். என்ன வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை லைஃப்பில். Let peace prevail, though we are chuska buska shattered to the core. And when you are so unvalued, when you are termed very mean, come on, take up, shake up and drink and inhale the peace within. இது எவ்வளோ பீரியட் நிலைக்கும்னு தெரில, பொட்டுன்னு உதிர்ந்துடும். பட் இந்த மோமெண்ட் ஒரு மாதிரி இதாக இருக்கிறப்போ நம்மளே இப்படி வந்து ஹீல் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் எப்படி வேணுமோ உங்களை அப்படி ஹீல் பண்ணிக்கோங்க. பாய், லவ் யூ ஆல், டேக் கேர். லெட் ஆல் த கலர்ஸ் இதெல்லாம் வந்துட்டு பல வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூல் படிக்கிறப்போ ஒரு டார்லிங் கொடுத்தாப்புல, அப்படியே ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. நல்லா இருக்கட்டும். இது தம்புவோடது. இது நம்ம ஸ்கூல் டைமில் யூஸ் பண்ணது. அதெல்லாம் எவ்வளோ பெரிய மெமரி. ஆனால் இது எல்லாத்தையுமே க்ளூ பண்ணுற தலைவன் இவன் தான். சான்ஸே இல்லை. பிராண்டெல்லாம் நான் இது பண்ணலைங்க. அதாவது வந்து லைஃப்பில் வந்து நம்ம உடஞ்சி போயிருந்தாலும் நமக்குள்ளே இருக்கிற தேகமும் ரொம்ப முக்கியம். ஆனால் சுற்றி சுஸ்கா புஸ்கா நடந்தாலும் அதை வச்சும் நம்ம சில விஷயம் நம்ம வந்து அப்படியே நிலநாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சுற்றி இருக்கிற விஷயங்களை நம்மளாக பயன்படுத்திக்கணும். என்ன சரி, ஓகே, உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பயன்படுத்திக்கோங்க. டா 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 டா